ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருமலுக்கான ஒரு சிரப்பு வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான். இது வந்து இருமல், வறட்டு இருமல், சளியோட இருமல், அப்புறம் நெஞ்சுச்சல் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். இதுக்கு 100 கிராம் இஞ்சி எடுத்து இதை நல்லா அரைச்சி தண்ணியாக ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, சீரகம், மிளகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த அரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். இந்த 5 மட்டும் வந்து ட்ரையாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி சேர்க்காமல். இஞ்சியை தனியாக அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 5 மட்டும் ட்ரையாக வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் தனியாகவே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை நான் வந்து ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பவுல் நிறையா, ஒரு ஹேண்ட்ஃபுல் துளசி வந்து ஜாஸ்தியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 2 இலையை மட்டும் அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேன் கொஞ்சம் 1 ஸ்பூன் எடுத்தால் போதும். 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ். அடுத்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவுமே வந்து இருமலுக்கு வந்து நல்ல ரெமடியாக இருக்கும். அதனால் பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவு உங்களுக்கு வந்து எந்தளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்தளவு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இப்போ ஜிஞ்சர், அதாவது இஞ்சியை மட்டும் அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வந்து கொதிக்கணும். அந்த காட்டம் அந்த ரொம்ப அந்த காரமாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அது வந்து குறையிற அளவுக்கு நல்லா நல்லா கொதிக்க விட்டுட்டு, அடுத்து ஓமவல்லி இலையும் துளசி இலையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. இது 2 சேர்த்து நல்லா கொதித்து வரணும். கொதித்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, பட்டை, சீரகம், மிளகு, சுக்கு, அடுத்து கிராம்பு, இது 5ஐயுமே அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட வந்து பனங்கற்கண்டை சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதை எடிட் பண்ணுறப்ப மிஸ் பண்ணிட்டேன். பனங்கற்கண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காக வந்துடும். ஸோ ரொம்ப அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இந்த மாதிரி திக்காக வந்தப்பறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ், இந்த லெமனை வந்து 1 ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். அடுத்து 1 ஸ்பூன் ஹனியுமே வந்து இருமலுக்கு லெமனும் நல்லது, ஹனியும் நல்லது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் போதும். ஏற்கனவே நம்ம வந்து ஸ்வீட்டுக்காக வந்து பனங்கற்கண்டு சேர்த்துருக்கோம், அதனால் இது வந்து 1 ஸ்பூன் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி வச்சுப்பேன். இது ஒரு நல்ல ரெமடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.